டிஸ்டர்ப் பண்ற? சத்தம் போடாம அமைதியா இரு. 15 minutes later. காயு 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 தூங்கிட்டு இருக்கல, எதுக்கு மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ற? காயு கொரட்டை விடாம தூங்கு காயு. பக்கத்துல இருக்கிற நான் தூங்க வேண்டாமா? நான் எப்ப கொரட்டை விட்டேன்? ஆமா ஆமா, நீ கொரட்டை விடு. 2 டைனோசர் சண்டை போட்ட மாதிரி சவுண்ட் வருது. இருக்கு ஆமா, நீ மறுபடியும் தூங்குற. நீ கொரட்டை விடு.